வெல்கம் டு ரோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பீமுக்கும் பிரிக்குக்கும் உள்ள ஜாயின்ட்ஸ் பற்றியும் பாயிண்டிங் பற்றியும் பார்க்கலாம். பாயிண்டிங்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிக் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அதில் கலவை மேலே பூசிட்டு டச்சப் பண்ணுறது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா லைன் கோடு போடுறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்டிங்னு சொல்லுவோம். பாயிண்டிங் பண்ணுறதுனால பிளாஸ்டரிங் வந்து கலவை நல்லா ஏறும். அதே மாதிரி பீம் ஜாயின்ட்ஸ்க்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கிராக் வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஹரிசாண்டல் கிராக்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு ஃபைபர் மெஷ் யூஸ் பண்ணணும். தேங்க்யூ.